பன்னிரு திருமுறைகளை எல்லோரிடத்தும் கொண்டு சென்று அதன் தேன் போன்ற இனிமையை உணரவும், பக்தி நெறி சைவ நெறி தழைத்தோங்கவும் நாயன்மார்கள் பாடி அருளிய பனுவல்களை ஓதக்கூடிய மாபெரும் நிகழ்வு தேருக்கு புகழ்பெற்ற திருவாரூரில் நடைபெற்றது. திருவாரூர் ஆன்மீக ஆனந்தம் அமைப்பு மற்றும் திருவையாறு ஐயாரப்பர் திருமுறை மன்றம் ஆகியவை இணைந்து திருமுறை இசைப்பெரு வேள்வி விழா உலக சாதனை நிகழ்வு 2025 என்ற பெயரில் திருவாரூர் தியாகராஜர் கோவிலில் நடத்தியது. இந்த நிகழ்வில் இந்தியாவில் பல்வேறு மாநிலங்களில் இருந்தும் 1500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு திருமுறை பனுவல்களை சேர்ந்து இசைத்தனர்.